அனைவருக்கும் வணக்கம். மருதவள்ளி அம்மாள் திறன் பயிற்சி மையம் சார்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம், ஃப்ரிட்ஜ் கம்ப்ரஸரை நம்ம எப்படி ரிலே இல்லாமல் எப்படி ஆன் பண்ணுறது அப்படிங்கிற உங்களுக்கு காட்ட போகிறோம். இப்போ உங்களுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் கம்ப்ரஸரை நாங்கள் வச்சுருக்கோம். இதில் டெர்மினல்ஸ் காமன் எது, ரன்னிங் எது, ஸ்டார்டிங் எதுலாம் கண்டுபிடிக்கிறது நம்ம ஏற்கனவே ஒரு பெரிய முழு பதிவு கொடுத்துருக்கோம். நம்ம சேனலில் இருக்குது. அந்த லிங்க்கை வேணால் நான் உங்களுக்கு இதில் கொடுக்குறோம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் பாருங்கள். அதனால் உங்களுக்கு நான் திருப்பி இந்த ரீடிங்ஸ்லாம் எடுக்கலை. இப்போ இது காமன். பெரும்பாலும் 99% ஃப்ரிட்ஜ் கம்ப்ரஸரை பொறுத்தளவுக்கு தனியாக இருக்கிற பின் காமன். அது நீங்கள் மறக்காமல் வச்சுக்கலாம். ஏசியில் தான் வித்தியாசப்படும். ஃப்ரிட்ஜை பொறுத்தளவுக்கு தனியாக டாப்பில் இருக்க பின் காமன். அப்புறம் இந்த இதுக்கு இப்போ நாங்கள் ரன்னிங் கண்டுபிடிச்சிருக்கோம், இதை ஸ்டார்டிங் கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம், இப்போ இந்த கம்ப்ரஸருடைய வயரிங் பேரில் நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மோட்ரு எப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் மட்டும் 2 வைண்டிங் சேர்ந்து வேலை செய்யும். எப்படின்னா ஸ்டார்டிங் வைண்டிங், ரன்னிங் வைண்டிங் சேர்ந்து வேலை செய்யும். இந்த மோட்டார் ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடு கிடைச்ச உடனே ஸ்டார்டிங் வைண்டிங் போகக்கூடிய சப்ளை நிறுத்தப்பட வேண்டும். ஒன்லி ரன்னிங் வைண்டிங் மட்டும் சப்ளை போய் மின்சாரம் பெற்று இது நல்லபடியாக ஒர்க் பண்ணும். ஒருவேளை நீங்கள் ஸ்டார்டிங் வைண்டிங் சேர்த்து கொடுத்துட்டிங்கன்னா ஹை கரண்ட் எடுத்து இந்த மோட்டரை எரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தடுக்கிறதுக்கு ஓஎல்பிலாம் இருக்குது. நம்ம அதை பின்னாடி படிப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த மோட்டரை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இது ஒரு ஃப்ராக்ஷனல் ஹார்ஸ் பவர்பாங்க. 1 ஹெச்பிக்கும் குறைவான ஹார்ஸ் பவர், 1/8, 1/6 இந்த மாதிரி 1/5 இந்த மாதிரி குறைந்த ஹார்ஸ் பவர் உள்ள மோட்டரை ஸ்டார்டிங் டயத்தில் மட்டும் ஸ்டார்டிங் வைண்டிங்கை பயன்படுத்திட்டு மோட்டாருடைய ஆர்பிஎம் ஒரு 75% மோர் தென் 70% ரீச் ஆகிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்டார்டிங் வைண்டிங்கை சர்க்யூட்டை விட்டு எடுத்துடுறோம். நம்ம என்ன மீனிங், அதுக்கு போகக்கூடிய மின்சாரத்தை நிறுத்துகிறோம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம அதை எப்படி பண்ணுறதுங்கிறத நாங்கள் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக காட்ட போகிறோம். வாங்க அதுக்கடுத்து போவோம். இப்போ இந்த டிராயிங் நல்லா பாருங்களேன். இந்த கம்ப்ரஸருடைய டெர்மினலில் நான் அப்படியே டிராயிங்கை வரைஞ்சி வச்சுருக்கேன். ஸோ மேலே காமன், இந்த பக்கம் ரன்னிங், ரைட் சைடில் ரன்னிங்கு, இது இந்த பக்கம் எஸ்ஸு, கம்பெனி டு கம்பெனி இந்த RS மாறும். இந்த கம்ப்ரஸருக்கு நான் இந்த டிராயிங் கரெக்டாக கண்டுபிடிச்சி வரைஞ்சி வச்சுருக்கோம். ஸோ இந்த 230 வோல்ட் பவர் சப்ளை இங்கே தான் இருக்குது. அதுதான் இந்த ரெண்டு லைனில் கொடுக்க போகிறேன் நான். ஓகேங்களா? இந்த 230 வோல்ட் பவர் சப்ளை. இதில் ஒரு சப்ளை, ஒரு டைரெக்டாக ஒரு லைனு, அது நீங்கள் நியூட்ரலும் கொடுக்கலாம், தாராளமாக ஃபேஸும் கொடுக்கலாம். இங்கே நீங்கள் நியூட்ரலை யூஸ் பண்ணிங்கன்னா இங்கே ஃபேஸை யூஸ் பண்ணணும். சப்போஸ் இங்கே ஃபேஸ் யூஸ் பண்ணிங்கன்னா இங்கே நியூட்ரலை யூஸ் பண்ணணும். நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இதில் ஒரு லைன் காமனுக்கு டேரெக்டாக கொடுத்துட்றேன், இன்னொரு லைன் டேரெக்டாக ரன்னிங் கொடுத்துருவேன். ட்ராயிங்கை பாருங்கள். ஸோ இது பெர்மனெண்ட்டாக இந்த கம்ப்ரஸர் மோட்ரு ஓடுற வரைக்கும் இது பெர்மனெண்ட்டாக 230 வோல்ட் சப்ளை போய்கிட்டு இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு இங்கே நியூட்ரல் கொடுக்குறேன்னு வச்சுக்கோமே, இந்த வைண்டிங் நியூட்ரல் மட்டும் தான் வந்திருக்கும். ஃபேஸ் இதுக்கு வரணும். ஃபேஸ் வந்தால் தான் இந்த வைண்டிங்லேயும் மேக்னெட்டிக் ஃபீல்டு டெவலப் ஆகி ரோட்டரை சப்போர்ட் பண்ணி இன்னும் கொஞ்சம் மேக்னெட்டிக் ஃபீல்டு டெவலப் பண்ணி சுற்றும். அப்போ நம்மளுடைய நோக்கம் என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு வினாடிக்கும் மிக குறைவான நேரம் மட்டும்தான் அதுக்கு சப்ளை போகணும். அப்போ இதை இப்போதைக்கு நம்ம டெஸ்டிங் பர்பஸுக்காண்டி நான் என்ன பண்ண போகிறேன், இதை லைட்டாக இந்த தான் வயரை கொஞ்சம் நிப்பாட்டியிருக்கேன். இங்கே சுவிட்சை போட்டு நான் சப்ளை கொடுத்த உடனே இந்த வயரை எடுத்து போய் நான் ஆரில் டச் பண்ணுவேன். டச் பண்ணி எடுத்துட்டோடனே அந்த டச் பண்ணுற அந்த டயத்துலேயே மோட்ரு உள்ளே ஃபுல் ஸ்பீடு கிடச்சிடும். நான் உடனே வயரை டிஸ்கண்டினியூ பண்ணுவேன். அதை உங்களுக்கு புரிகிறதுக்கு தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், டிராயிங்காக போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் சொல்லலாம், சார் நான் டச் பண்ணி தான் இங்கே பெர்மனெண்ட்டாக நான் கொடுக்கலாமா, கொடுத்துட்டு இங்கே நடுவில் ஒரு சுவிட்சு, ஒரு காலிங் பெல் சுவிட்சோ இந்த மாதிரி சுவிட்ச் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான். இது நம்ம ரொம்ப சுருக்கமாக ஒரு வயரை எஸ்லேருந்து எஸ்ஸுக்கும் ஆருக்கும் டச் பண்ணி எடுக்கிற மாதிரி உங்களுக்கு நான் டிராயிங் போட்டு காமிச்சிருக்கேன். இதை வாங்க நம்ம ப்ராக்டிக்கலாக செஞ்சு காட்டுவோம். இப்போ ஒரே ஒரு வைண்டிங் மட்டும் நீங்கள் சப்ளை கொடுத்தீங்கன்னா, சப்போஸ் இதை நீங்கள் டச் பண்ணாமல் காமன் ரன்னிங்க்கு மட்டும் 230 வோல்ட், அதான் ரன்னிங் வைண்டிங்க்கு மட்டும் 230 வோல்ட் கொடுத்தீங்கன்னா, C2R கொடுத்தீங்கன்னா இந்த மோட்ரு சுத்தாது. கரண்ட் ஹை கரண்ட் எடுக்கும். அதையும் உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். அந்த நேரம் நம்ம சப்போர்ட் யார் எடுத்துகிட்டு வர்றோம், ஸ்டார்டிங் வைண்டிங்கை கொண்டு வந்துட்டு நம்ம டச் பண்ணும்போது இந்த மோட்ரு பிக்கப் ஆகிறது நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ உங்களுக்கு நல்லபடியாக புரியும். எதுக்காண்டி இது சொல்கிறேன்னா, பின்னாடி நம்ம கரண்ட் கால் ரிலேன்னு நம்ம ஒன்று படிக்க போகிறோம். அது ஒர்க் பண்ணுற ஃபங்க்ஷன் இந்த ரன்னிங் வைண்டிங் எடுக்கக்கூடிய அதிக மின்னோட்டத்தை வச்சு தான் கரண்ட் கால் ரிலேவே ஒர்க் பண்ண போகுது. ஓகேங்களா? இந்த கம்ப்ரஸரை ரிலே இல்லாமல் பண்ணுறோம். இது ஒரு டெஸ்டிங் பர்பஸுக்காண்டி. இதவே நம்ம நிரந்தரமாக செய்ய முடியாது இல்லை.
அப்போ இது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கணும்னா ரிலேங்கிறத பயன்படுத்துவோம். பிடிசி ரிலே இருக்குது, கரண்ட் காயில் ரிலே இருக்குது. அதெல்லாம் வச்சு எப்படி ரன் பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு பின்னாடி காட்டுறோம். இப்போ நம்ம நேரடியாக மின் இணைப்பு கொடுத்து ரன் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். இப்போ நம்ம கம்ப்ரஸரை மின் இணைப்பு கொடுத்து ஓட்டி பார்க்க போகிறோம். முதல்ல வந்து உங்களுக்கு ரன்னிங் வைண்டிங் மட்டும் சப்ளை கொடுக்குறோம். இருக்கிற மாதிரியே கொடுக்க போகிறேன். எஸ்ஸுக்கு வந்து சப்ளை கொடுக்கல. ஒன்லி காமனில் ஒரு லைன் கொடுத்துருக்கோம், ரன்னிங்கில் இன்னொரு லைன் கொடுத்துருக்கோம். 230 வோல்ட் இந்த இடத்துக்கு மட்டும் தான் போகுது. அப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். இப்போ இந்த அம்மீட்டரை பாருங்கள், வோல்ட் இருக்குது நம்மளுக்கு. இப்போ அம்மீட்டரை பாருங்கள், நான் ஆன் பண்ணுறேன் பாருங்கள். ஆம்ஸ் பார்த்தீங்களா? இப்போ வந்து கம்ப்ரஸர் வந்து உங்களுக்கு எடுத்ததுக்கு என்ன காரணம்னா வந்து கம்ப்ரஸருக்கு வந்து லோடு இல்லாதனால கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது நம்மளுக்கு. இப்போ திருப்பி ஒரு தடவை போட்டு பார்ப்போம் பாருங்கள். பார்த்தீங்களா ஐயாம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஸ்டார்ட் ஆகலை. இப்போ கம்ப்ரஸருக்கு இப்போ எஸ் வந்து டச் பண்ண போகிறோம். ஸ்டார்டிங் வைண்டிங் சப்ளை கொடுக்க போகிறோம். ரன்னிங் வைண்டிங் மட்டும் இருக்குது, சப்போர்ட் கொடுத்துட்டு பாருங்கள். எஸ் கொடுத்தோம் பார்த்தீங்களா? கம்ப்ரஸர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இன்னொரு தடவையும் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஸ்டார்ட் பண்ணுறேன். ரன்னிங் வைண்டிங் மட்டும் இருந்து சுற்ற முடியல, சப்போர்ட்டுக்கு எஸ்ஸாக கொடுத்தேன், எடுத்துருச்சு ஃபுல்லாக. எடுத்த பிறகு இப்போ ஸ்டார்டிங் வைண்டிங் உடைய சப்ளை கட் பண்ணிவிட்டோம். ஒன்று ரன்னிங் வைண்டிங் போயிட்டுருக்கு, நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ நான் திருப்பி ஸ்டார்டிங் வைண்டிங் டச் பண்ணுறேன். அந்த மீட்டரை பாருங்கள் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். இப்போ 1 ஆம்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்குது. ரன்னிங் வைண்டிங் மட்டும் வேலை செய்யுது பார்த்தீங்களா? நான் ஸ்டார்டிங் வைண்டிங்கை டச் பண்ண உடனே எவ்வளோ போது பாருங்கள் 5 ஆம்ஸு. அப்போ இந்த வகை கம்ப்ரஸர்கள் வந்து ஃபுல் ஸ்பீடு கிடச்சிருச்சுன்னா ஒன்லி ரன்னிங் வைண்டிங் மட்டும் தான் வேலை செய்யணும். எக்காரணம் கொண்டு ஸ்டார்டிங் வைண்டிங் ஓடிக்கிட்டு இருக்கும்போது சப்போர்ட்டுக்கு வரக்கூடாது. ஸ்டார்டிங் டயத்தில் மட்டும் ஒரு செகண்ட் மில்லி செகண்ட் வந்தால் போதும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம ரிலேவெலாம் வச்சு எப்படி ரன் பண்ணுறோங்கிறது அப்புறம் பார்ப்போம். ஓகே, தேங்க்யூ.